skin, potato skin, and brinjal skin, bird skin, and tomato skin. I had made one. I had made a very beautiful floor design. This can be applicable while making the floor and the dress also design, and the tiles also we can make. This is a circle. We use a circle in our day-to-day life. Whenever we are keeping, we have to keep some distance. The middle, you know, they are keeping so that suppose you have to see this one brinjal is there. This we cannot keep it in this group, and this also we cannot keep it in this group. It is not straight. It is slanting. So now these are in the approximately it is a perpendicular line. Okay, and a semicircle. Down it is a semicircle. It is a perpendicular. The teacher can explain. This is a semi. Okay, this is of semi half. Okay, so this is for just to decoration. I had a. Kept it, see, whenever we are using, okay, this we cannot use it because it is a slanting, it is not a perpendicular line, so we cannot use it, okay. And this, I have to arrange the potato skin, and I don't have more gourd skin, so semi, I have utilized the semi. Semi only I had arranged this gourd, the swaraka, and there is a half I had made it in the potato skin. So like this we have to, make it. You have to use the 1-to-1 concept. Here you can use the 1-to-1 concept. See, A is equal to B, B is equal to A is equal to B, B is equal to A. And this is having a commutative property. And this is how A equal to B, B is equal to C, B is equal to A. That is a associative property. 1:1:1:1:1. This we cannot make it in the group because it is not a proper size symmetry. So whenever using symmetrical concept, concurrent things that we have to use, it is not a symmetry. Well, this is full, it is not a semi or something. So this is of slanting, so we cannot use it. And this, whenever we are using this, this like a floor, you know, cut that tomato skin. So I had arranged like this, and this half only I have got it. So I have arranged half. Mostly asymmetrical things I have taken, and semi-half, okay, semi-half arrangement of the skin. This potato, that brinjal, potato skin, semi I have arranged, and gourd skin also semi I have. But brinjal, you know, I had arranged in a full circle, semi-circle in the bottom, and here it is a straight line. So teacher can use it by explaining this is a commutative property, associative property, see. Nice, but whenever you are seeing this, nobody can tell about it. It is a best out of ways. It looks like a very design. Like this also, we can make a design. This is not in a group. So whenever we are forming a group, the group should be of the same criteria, same peculiar character, special character. It is very important. கத்தரி தொழில் அதை வந்து வெட்டி வெட்டி வெட்டமாக வச்சுருக்கேன். இது வந்து இது ஏக்கு பிக்கு சமமாக இருக்குது, பிக்கு ஏக்கு சமம். அப்போ மாற்று பண்ணணும் சொல்லுவாங்க. காமெடேட்டிவ் ப்ராப்பர்ட்டி ஏ பிக்கு சமம், பிசிக்கு சமம், அப்போ சி ஏக்கு சமம் இருக்குது. அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி தொடர்ந்து வருவதுக்கு தொடர்பு பண்ணி எல்லாமே சிமெட்ரின்னா ஐடென்டிக்கல் டூஸ் ரெட்டபிள் கணக்காக இருக்குது. அது வந்து இதனுடைய வந்து ரேஷியோ வந்து 1:1:1:2 எல்லாம் சேமாக இருக்கும். 1:1 இது ரெண்டே யூஸ் பண்ண முடியாது, பயன்படுத்த முடியாது. அந்த அது வந்து மேலே இருக்க பூரா ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது, கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. இது வந்து செமி, கீழே இருக்கிறது வந்து அரை வட்டம் கணக்காக இருக்குது. ஆனால் இது அப்படி கிடையாது, இது வந்து நெளிஞ்சு போயிருக்கு, இது வந்து ஃபுல்லாக இருக்குது. அதனால் அது வந்து குரூப் வச்சு ஒரே போல் குரூப்பாக வருவாங்க, தரமாக இருக்கணும், ஒரே போல் சிறப்பு தன்மையாக இருக்கணும். ஒரு குழுவை பிரிக்கும்போது அப்புறம் வந்து நம்ம இது சுரைக்க தொழில் விடாதான் இருக்குது, அதை பாதியாக வச்சுக்கிறேன் செமியாக. அதே போல் அங்கே பொட்டுட்டோம் கலக்கக்கூடாது, வந்து பொட்டுட்டோன்னா பாதியாக வச்சுக்கிறேன். கொஞ்சம் இடவழி விடணும், அப்போ தான் அழகாக இருக்கும். ஒரு இடம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்காது, கொஞ்சம் இடவழி விட்டால் தான் அழகாக இருக்கும். மற்றால இந்த உருளைக்கிழங்கு ஸ்கின்னு அதெல்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த ஓனியன் இருக்குது, இதே போல் அது ஏற்றாப்பில் ஆப்போசிட் அங்கே வச்சுருக்கேன், அப்போ தான் அழகாக இருக்குது. ஸோ ஏட்டு யூஸ் ஆப்போசிட் கான்செப்ட் வெதரை அவ்வளோதையும் பயன்படுத்தலாம். இதை வச்சு நான் வந்து அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், நல்லா அழகாக இருக்கா. ஸோ இதை வந்து நம்ம தர டிசைன்லாம் எப்படி போட்டுக்கலாம்,
அதுக்கப்புறம் வந்து டிசைனில் இப்படி பண்ணி பண்ணிக்கலாம், தர டிசைனு. அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பொருளில் ஒரு அட்ராக்ஷன்னாக்கா பண்ணிக்கலாம். ஒரு பிக் பாஸ் அதே போல் வச்சுருக்காங்க, ஒரு ஒரு குழுவாக வச்சுருக்கா, பேக்ரவுண்ட் பண்ணலாம் அப்படி வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு வீட்டுக்கு முன்னால் வந்து நம்ம வீடு கட்டினோம்னா ஏதாவது உடஞ்சிருக்க கல்லை வச்சு இப்படி ஒரு டிசைன் கணக்காக பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஃபுல்லாக மேக்ஸ் கான்செப்ட் வந்து பயன்படுது, வட்டம் பயன்படுது. இது வந்து சர்க்கிள் இது யூஸ்ட் அப்படி வந்து அப்படியே புரிஞ்சாலும் கிடையாது. நான் ஒரு சிங்கே பூரா வட்டாக்க பிளேடுமே லகாயே லகாயா உக்கோட்டுக்கு ஆதா லகாயா உஸ்கோ தேக்கோ இது ஒன்று லகா சக்தி உஸ்கோ தோட தேடா ஓகே இது பூரா காட்டா ஓர் டால் சக்தி உஸ்கோ பல்ட்டி கருக்கே லகா தியாபோசிட் டேரக்ஷன் பல்ட்டி கருக்கே லகனா செய்யா பிளேட்டுமே உஸ்கோ லகா யூஸ் ஆகி பட்டாக பீச் யூஸ் கரெக்டாக உஸ்கோ பீச் பே பீச் பே காலி ஜகா சொன்னா வந்து காலி ஜகா நினைக்கிட்டு உஸ்கோ காலி ஜகா சொல்லி பாயிங்கே ஓகே அப்படி பீச் பே உஸ்கோ சைடுமே ஜோ ரே உஸ்கோ மாதா காட்டே இருக்க லகாயா ஏதோ பூரா உப்பர்க்க சீக்கிரம் ரெட்டி நிச்சய காதா வட்டா ரத்தி ஏதோ தேடா வகை இஸ்கோ பூரா காட்டா ஒன்று இருக்கு ஜாயினிங் பொட்டோ பொட்டோ ரத்தி பண்ணி ரக்காயா இசை பூரா இதுக்கு வட்டாமே பண்ணாயா உஸ்கோ சர்க்கிள் அமரா ஜோ ஜிந்தே பீச்மே பீச்சா காலி ஜகா இசை சோடுக்கே உஸ்கோ பாயிஜே ஓகே சமஜிக்கா அபி தேக்கோ பீச்மே டோத்தே பிரிஞ்சாலே உஸ்கோ காட்டே கட்டே இஸ்கே உஸ்கோ தோட தேடா இஸ்கோ பூத்து தேடா ஓகே உஸ்கோ ஸ்லாண்டிங் ஓகே ஸ்கோல்டே ஸ்லாண்டிங் ஸ்லாண்டிங் லைன் இஸ்கோ பூரா தோட 80% வந்து உஸ்கோ சீதா ஹே தோ 20% உஸ்கோ தேடா கே மகர் ஏ உல்டா ஹே ஓகே ஏதோக்கோ இஸ்கோ 20% சீதா ஹே 80% ஹாஸ் பாத் ஹாஸ் பாத் டீச்சர் ஜாமெட்ரிக்கல் பேர் வட்டா பத்தா சத்தே ஏ பிகே சம பிஏகே சமஸ்கோ போலே காம்படேட்டிவ் ப்ராப்பர்ட்டி போட்டு சம ஹே சிமெட்ரிகே ஏ உருவா கைசே ஸ்வரூபம் கைசே ஐசே ஏ ஸ்வரூபம் தோனோ ஏ பிகே சம பிஏகே சம தோனோ ஸ்வரூப சம ஏக சம பி சம பி சி சம சி ஏக சம ஏஸ்கோ ஏக உரு கைசே ஐசே தூசரா உரு ரே உஸ்கோ தினா சம்பந்தம் ரேத்தே உஸ்கோ கே போட்டே சர்வ சமே டீச்சர் சர்வ சமத்தை இங்கிலீஷ்மே கான்குருவாண்டு போலே சிமெட்ரி ரத்தி ஏகே உருவா கைசே ஐசா தூசரா உரு உஸ்கோ சிமெட்ரி ஏகே கைசே ரத்தே தூசரா தூசரா தீசரா கைசே சேம் ரத்தே ஸ்வரூப சே ரத்தே தீசரா ஓ ஏக பைலா ஓ சம உஸ்கோ சர்வ சம போலே கான்குருவாண்டு போலே ஃபேர் இஸ்கோ ஏகே காண்டா கே ஸ்கோ அங்கே உஸ்கோ போலே சாமே போலே உஸ்கோ பல்டி ரக்கா ஹே நா பல்டி தோ உல்டா ரக்கா ஹே ஐசா போலே டோட்டே உஸ்கோ ஆதா சிமெட்ரி சர்க்கிள் ஹே ஆதா சர்க்கிள் வட்டா ஹே ஏ தோட கேப் சோடுக்கே இதை இருக்கிற காலி சோடுக்கே டக்குனாயே பைஜே உஸ்கோ அலகு கருக்கு கருக்கு இருக்கு நாய் ஜாயின் கரி சக்தி இஸ்கேலே குரூப்மே பண்ணாச்சு உஸ்கோ சூப்பரம் ஆனாச்சு உஸ்கோ டெக்கரேட் கேரக்டர் ஆனாச்சு உஸ்கோ கேப் பண்ணாச்சு மராட்டி மதே சமைச்சு உஸ்கோ பீச் மாதிரி செட் ஆகுது உஸ்கோ சம்பட்டுக்கா டவுத்து உஸ்கோ பிரிஞ்சாக்கா உஸ்கோ சிங்கா காட்லியாக உஸ்கோ ஆதா ஆதா ஐசாக்கா டீச்சர் ஐசா சாமனே சாமியாக்கா கான்செப்ட் பத்தா சக்தி ஏ பி க சமய பி சி க சமய உருவா கேசி ஐசா டீச்சர் உருவா பி சேம் உஸ்கோ கே போலே காம்படேட்டிவ் ப்ராப்பர்ட்டி போலே உஸ்கோ ஏ பி க சமரத்தை பி க சி கே பார்த்து சி ஏ க சமரத்தை உஸ்கோ சர்வ சமரத்தை சர்வவும் சமா போலே நான் சர்வ சர்வ ச
शिवन रहते शिव सर्वकम शिवन, उसका सर्व समा बोलते ऐसे एक एक दूसरा का सर्व समा रहता है उसका, और काली रथ जोड़ना पहले उसका पंटी करके रखना चाहिए उसका, कर्ड रहते उसका जगह नहीं, इसके लिए मैं आधा भर के रखा इधर आधा भर के रखा उस साइड में कोने में सब रखा है, ऐसा पूरा पेंटिंग करके ऐसा बराबर करके ऐसे हुए नाइट रखते है वही चाय। तो टीचर इसका काम रेडी प्रॉपर जैसे ऑपोजिट टू कीप एनी थिंग्स यू हैव टू यूज इट आवर मैथमेटिकल कॉन्सेप्ट सिमेट्रिक कॉमेटेटिव प्रॉपर्टी एसोसिएटिव प्रॉपर्टी ऑपोजिट कॉन्सेप्ट and you have to arrange in a proper way, whether it is a upper way to upper way, whether it is this way to this way, so like this you have to எந்த இது ஒரு பண்ணாலும் சிமெட்ரிக் யூஸ் பண்ணி ஒரே போல் உருவத்தை அதுக்கப்புறம் வந்து மாற்று கொண்டு யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் ரூ கொண்டு யூஸ் பண்ணி பயன்படுத்தினா ஒன்றுக்கு நான் எதிராக இருக்க பயன்படுத்தினேன். அப்புறம் செமி சர்க்கிள் செமி சொன்னால் அட்டவட்டாக இருக்கும், அப்புறம் மாற்றி இருக்கிற நேரம் வச்சுக்கலாம் பயன்படுத்துறது போல் இரட்டை குழந்தைகள் வந்து ஐடென்டிக்கல் டியூன்ஸ் வந்து எக்ஸாம்பிள் இரட்டை குழந்தைகள் சொன்னாங்க, ஏ கைசா தூசுறது ஐசா இருக்குது, ஏ கைசா உருவுறது ஐசா தூசுற உருவது ஐசா காண்கிறோம்னா சர்வசமா ஏக கைசா பி சமாரது பிக்கு சி சமாரது சிக்கு ஏ சமாரது உஷா சர்வசமாக்கு சமரணே சர்வத்தை ஒன்றிஸ்டு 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 உஷா காண்கிறோம் ப்ராப்பர்ட்டி வோல்டேஜ் ஒன்று மூணு எல்லாம் எடுத்தாலும் ஒரே போல இருக்கும், அப்போ ரேஷியோ வந்து ஒன்றிஸ்டு ஒன்றிஸ்டு सेम रहते रेशियो सेम रहते एक बी का समा बी का समा उसका रहते उसका क्या एक या क्या कि टुकड़ा यूज कर सकते हमारा ड्रेस में यूज करते हमारा जो करते हैं सामने टूटा फूटा ऐसा हमारा जो घर बना रहे थे उसका डिजाइन बना सकते ऐसे ऐसे कौन सा यूज करता है गणित का कौन सा सिंगल का यूज करते वो बना सकते हैं ऋषि और मैथमेटिकल कॉन्सेप्ट ஆப்போசிட் சிமெட்ரிக் ஐடென்டிக்கல் கான்ஃபிகரேஷன் செய்யணும் வந்து மேக்கிட்டே கூட்டுறேன் நைஸ் டிசைன் இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஜியோமெட்ரிக்கல் ஃபீல் வெரிக்கூடி கழிச்சுப்படா ஜம்ட் ஆல் ப்ரெசன்டேஷன் மேத்தமெடி ஷுட் பி யூட்டிலைஸ் பண்ணுறேன் எல்லா கிளேயரும் பயன்படுத்தணும். முக்கியமாக ஆப்போசிட் அப்படின்றது சிமெட்ரிக்கு கம்யூனிட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டி அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி எல்லாமே யூஸ் பண்ணணும். அசோசியபிலிட்டி கம்யூனிட்டேட்டிவ் மாற்று பண்ணுறது தொடர்பு பண்ணுறது எது இருக்கிறது அப்புறம் நேராக மாற்றி இருக்கணும் எல்லாத்தையும் பயன்படுத்தணும். சீதாரப்பணம் உள்டாரப்பணிக்கு சேர்க்கறது மாட்டுக்கொண்டு தொடர்பு கொண்டு காமிக்கிட்டு ப்ராப்பர்ட்டி சப் உள்டா உள்டா ரப்பினாக்க உஸ்கா சாப் உஸ்கா இதுக்கு டிசைன் பண்ணிக்கல டிசைன் காமிச்சாலே உஸ்கா போய் ட்ரெஸ் மாதிரி ஜோ டைல்ஸ் பண்ணிட்டு உஸ்கா கருப்ப சாமியை தோச்சி கட்ட ஒருத்தர் மரக்கார் பண்ணிக்கு சுடுறது உஸ்கா கருப்ப சாமியை ஐசா ஒரு வச்சா டிசைன் பண்ண சாப்பிட்டு அவரை ஜோ மேலே இதுக்கு அளவில் பாகு இருக்கே நான் உஸ்கா யூஸ் கருக்கு பைசா பண்ண சொல்லி பண்ணி பைசா அளவில் பாகு இருக்கே அவருக்கு சாமி சிமெட்ரிக்கலாக பேர் கான்ஃபிடன்ட்டு காம்படிட்டிவ் ப்ராப்பர்ட்டி பைசா யூஸ் பிடிச்சா ரூபாய் சேகரிக்கு தீசரை தோசமாக இதோ தீ தோசமாக தீங்கு ஐசாக்கு கான்செப்ட் யூஸ் கருக்கு சம்பளத்தை யூஸ் கருக்கு ஐசா ட்ரெஸ் மேலே அளவு டிசைன் பண்ணுறதுக்கு சாமி யூஸ் கருக்கு சாலை மரத்தை யூஸ் கருச்சு சகலத்தை ஐசப்பு யூஸ் கோலங்கள் கோலங்கள்.